கண்டிக்கு விஜயம் மேற்கொண்ட பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மல்வத்து மற்றும் அஸ்கிரியபீட மகாநாயக்க தேரர்களையும் அணுநாயக்க தேரர்களையும் சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டார். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பொலிஸ் மா அதிபர் பொலிஸ் திணைக்களத்தில் காணப்படும் வெற்றிடங்களை நிரப்ப துரித நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். போலீஸ் துறையில் பணிக்குழாமிற்கான பற்றாக்குறை காணப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது தொடர்பில் உங்கள் கருத்து என்ன? அது தொடர்பான பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அரசாங்கம் 10,000 பேரை இணைத்துக் கொள்வதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது. அது தொடர்பான ஆரம்ப செயற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. நாளைய தினமும் 200 போலீஸ் பரிசோதகர்கள் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர். இம்மாதம் நிறைவடைவதற்கு முன்னர் மேலும் 1000 பேர் வரை இணைத்துக் கொள்ளப்பட உள்ளார்கள். எமக்குள்ள பிரச்சினை, இந்த 3 மாதங்களில் 1200 பேர் வரை ஓய்வு பெற்றுள்ளனர். 6000 சிவில் பாதுகாப்பு அதிகாரிகளும் போலீஸ் நிலையங்களுக்கு சேவையில் இணைக்கப்பட்டுள்ளனர். எதிர்காலத்திலும் 4000, 5000 பேர் வரை இணைத்துக் கொள்வதற்கான அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளது.